Hare Krishna, audio video clearer ka Kamalaji? Yes, Mataji, clearer. Okay. Hare Krishna, ISKCON-Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். இப்போது நம்ம இன்னைக்கு டே 4 படிக்க போறோம், சாப்டர் 4 படிக்க போறோம். டே 4ல இருக்கோம், சாப்டர் 4 படிக்கலாம். இது ISKCON-Mangaluru இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி பாஷ்சாத்திய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ நம நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरन्दस्य ज्ञानाञ्जन शालाकाय சக்ஷுர்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓகே, ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இது வரைக்கும் நம்ம 3 சாப்டர் படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 46 ஸ்லோகம் படிச்சிருக்கோம். செகண்ட் சாப்டர்ல அதுதான் ஃபுல் கீதாவின் சாராம்சம்ங்கிறது செகண்ட் சாப்டர். அதுல 72 ஸ்லோகம் படித்தோம். நேத்திக்கு 43 ஸ்லோகம் படிச்சுட்டோம். இன்னைக்கு 42 ஸ்லோகம் இருக்கு. ஓகே, கர்மயோகம் இதெல்லாம் கர்மயோகம். ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் கர்மயோகம் படிக்கிறோம். ஓகே, இன்னைக்கு படிக்க போற சாப்டர் பேரு ஞான யோகம், அறிவின் யோகம். ஓகே, நேத்திக்கு என்ன படிச்சோம்? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியை தூசு மூடுவது போல, கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காம முடியிருக்கிறது. படிச்சோமா இல்லையா? நேத்திக்கு படிச்சோம் இல்லையா? அது முடியிருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி கோபம் என்ற கொடிய சத்துருவை அழித்திடுவாயாக. ஜட உலகம் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகிறான் அப்படின்னு நேர்த்திக்கு படித்தோம். ஓகே, நம்ம இந்த இஸ்கான் மங்களூர் எதை ஃபாலோ பண்றது? எந்த 4 சம்பிரதாயங்கள் இருக்கு. இது என்ன? மாதவ கௌடிய பரம்பரால தான் வந்திருக்குது. ஓகே, இன்னைக்கு படிக்க போற சாப்டர் அதை பத்தி ஒரு முன்னோட்டம் கொடுக்குறேன். அது உன்னத அறிவை பத்தி படிக்கிறோம். ஆத்மா, கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றிய திவ்ய ஞானமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். சுயநலமற்ற பக்தி செயலின், அதாவது கர்மயோகத்தின் பலனே இந்த உன்னத அறிவு. கீதையின் புராதான வரலாறு யுகந்தோறும் ஜன ஒளியில் தோன்றுவதற்கு காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதன் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றை பகவான் விளக்குகிறார். இந்த சாப்டர்ல முக்கியமானது என்னத்துக்கு வர இம்பார்ட்டன்ட் அறிவின் யோகம், ஞான யோகம் இதுதான் இல்லையா? உன்னத அறிவு, அதை பத்தி படிக்க போறோம். அதுல என்ன முக்கியமான பண்ணா, பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் பிறக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அந்த சமயத்துல நான் வருவேன். கஷ்டம்னா என்ன? அதாவது பிரளயம், அதாவது ஒண்ணுமே கண்ட்ரோல் பண்ண முடியாத டயத்துல ஒண்ணுமில்லை. இப்ப கோவிட் வந்திருக்கிறச்சே கிருஷ்ணர் அவர் தான் இப்ப மருந்து ஒரு மாதிரியே பண்ணி அந்த கோவிட ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணதுக்கு காரணம் யாரு? அவர் தான் பண்ணியிருக்காரு. அது மாதிரி நமக்கு தெரியாது அதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு இல்லையா? அதுதான் இது ஆக்சுவலி. ஸோ நம்ம இது வரைக்கும் 4 சாப்டர் படிச்சிருக்கோம். ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒவ்வொரு லைன்ல படிக்கலாம்னு முதல்ல நாளைக்கு சொன்னேன். ஃபர்ஸ்ட் சாப்டர் என்ன? ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம் இன் லைஃப். குழப்பி எதுக்குமே இப்படி போறதா அப்படி போறதுன்னு தெரியாது. சில பேர் சொல்லுவார் நம்ம வீட்டுல எல்லாம், ராசி எப்போதும் குழப்பி இருந்துட்டு இருப்பா அப்படிப்பா. அது குழப்பத்திலே இருக்கக்கூடாது. நமக்கு எதுக்குமே ஒரு கரெக்ட் கிளியர் சொல்யூஷன் கிடைக்கணும். அதுதான் நமக்கு புத்திசாலித்தனம். நமக்கு கொடுத்துருக்கிற அறிவை நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி, அது ஐம்புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாம் பண்ணினாக்க, நம்ம டெய்லி சாண்டிங் பண்ணினாக்க 4 ரவுண்ட்ஸ் இப்போ எல்லாரும் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங்கும் பண்ணினாக்க அது மாதிரி அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே
நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகி கிளியராக இருக்கும். ஓகே, அது ஆக்சுவலாக இது வந்து இந்த சாண்டிங் பண்ணுறதுனுடைய எஃபெக்ட் வந்து நியூரோ சர்ஜன்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கா. ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் இருந்தது, அந்த குழந்தைய விடையதோடன்னு சொல்ல சொல்லி இந்த சாண்டிங்கை பண்ண வச்சா. அதுக்கு கஷ்டப்பட்டு டெய்லி சொல்லிகிட்டே வந்தது. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் நல்லாவே சொல்ல ஆரம்பிச்சுட்டு, அப்புறம் அதை செக் பண்ணி பார்த்தாக்க அந்த நர்வஸ் சிஸ்டம், அந்த நியூரான் எது ப்ராப்ளம் கொடுத்துருந்தோ அந்த நர்வு நார்மல் ஸ்டேஜுக்கு போயிடுது. ஸோ நம்ம பேசும்போது என்ன ஆகுது, வாயை திறந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, நாக்கில் வந்து கிருஷ்ணர் தாண்டவம் ஆடுறாருன்னு சொல்றோம். ஸோ கிருஷ்ணர் வந்தாச்சுனாக்க அந்த இடத்துல எல்லாமே சந்தோஷம் தான் கிடைக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, ஸ்கின்ல இருக்கிற சதையெல்லாம் அதுல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பிரெயினுக்கு போக வேண்டிய செல்ஸ் எல்லாம் அந்த இடத்துக்கும் பிளட்டுக்கு கனெக்டாக போகும். நர்வஸ் சிஸ்டம் எல்லா சிஸ்டமும் கம்ப்ளீட்டாக நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். அது எஸ்பெஷலி இந்த முகூர்த்த டயத்தில், பிரம்ம முகூர்த்த டயத்தில் பண்ணாக்க அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி. அதனால நீங்களே அந்த மாதிரி ஸ்லோகத்தில் காத்தால் வெள்ள சொல்லிட்டு உங்க முகத்தை கண்ணாடியில் பாருங்க, உங்களுக்கு ஒரு குளோ கிடைக்கும். அது ஏன் கிடைக்குதுன்னா, அது சயின்டிஃபிக்காகவும் அது ப்ரூவ் ஆயிருக்கு. நமக்கு பகவானோட பேரை சொல்றதுனால பகவான் நம்ம பக்கம் இருக்கார், நமக்கு பாசிட்டிவ் வேவ் கிடைக்கிறதுங்கிறது இதுல இருந்து அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, அதனால எல்லாரும் தயவு செய்து ஸ்லோகம் சொல்லுவோம். ஸோ செகண்ட் சாப்டர்ல ரைட் நாலேஜ் இஸ் த அல்டிமேட் சொல்யூஷன் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். அவர் என்ன சொல்லி கொடுக்குறார், நீ சொல்றது இப்படி இருக்கு, அதை கரெக்ஷன் பண்ணிக்கோ அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கும் அவரோட பாயிண்ட்டுக்கெல்லாம் அவன் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டார் இல்லையா செகண்ட் சாப்டர்ல. அது மூணாவது சாப்டர், செல்ஃப்லெஸ் இஸ் த ஒன்லி வே டு ப்ரோக்ரஸ். நமக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, அட்டாச்மெண்ட், லீட் அ லைஃப் வித் அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். தாமரை இலை தண்ணீர் போல வாழ கற்றுக்கணும். அந்த மாதிரி வாழ்ந்தாக்க அதனால வந்து நமக்கு மேலே ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கு வழி இருக்கு. எவ்ரி ஆக்ட் கேன் பி அன் ஆக்ட் ஆஃப் ப்ரேயர். எது பண்ணாலும் இந்த சாப்டர்ல எதுக்குமே நம்ம பண்றதெல்லாம் பகவானை நினைச்சுன்னு பண்ணணும். ஓகே, கர்ம யோகாங்கிறது நம்ம கடமையை செய்யணும். செஞ்சுட்டு பகவான்கிட்ட எல்லாத்தையும் விட்டுறணும். அவருக்கு தெரியும் என்ன கொடுக்குறோம் என்ன கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம். ஓகே, துரத்தல் அல்லது செய்யல், நிஷ்காம கர்மயோகா, இதெல்லாம் பார்த்தாச்சு. நேற்றுக்கு கர்மகாண்டம், கர்மயோகா எடுத்துக்காட்டாக வழி நடத்தணும், மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. நேற்றுக்கு இன்னைக்கு படிக்க போறது கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. கிருஷ்ணர் அனைத்தும் பாதைகளிலும் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். கர்மயோகாவையும் பார்க்கலாம். தியாகங்களே ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும், ஆழ்நிலை அறிவின் சுருக்கம், இதெல்லாம் பார்க்க போவோம் இப்போ. ஓகே, இந்த புஸ்தகம் எல்லாரும் இதை பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், பகவத்கீதை உண்மை உருவில் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி சுவாமி பிரபுபாதா இவரோட புஸ்தகத்தை எல்லாரும் வாங்கி வச்சுன்னு படிக்கிறோம். இதுதான் நம்ம இஸ்கான்ல ஃபாலோ பண்றோம். ஓகே, 4.1 படிங்க கமலாஜி. माताजी, अत श्री ओम श्री परमात्मने नमः। अत चतुर्थोऽध्यायः ज्ञान कर्म संन्यास योगः। श्री भगवान् उवाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अहम् अव्ययं विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் கூறினார், ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். ஓகே, இப்ப இந்த வந்து கொஞ்சம் கரெக்டா கவனிச்சுக்கு வாங்குவோம். யார் வந்து இந்த பகவத்கீதையை யார்கிட்ட சொன்னா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்க எல்லாரும் என்ன சொல்லுவோம், கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னான்னு தான் சொல்லுவோம். அது கிடையாது. இந்த யோக விஞ்ஞானம் சூரிய தேவனான விவசாயனுக்கு தான் முதல்ல கிருஷ்ணர் சொல்றார். அவரே சொல்றார், கிருஷ்ணாவே சொல்றார், நான் தான் முதல்ல வந்து விவஸ்வானுக்கு யாரு, சூரிய தேவன். சூரிய தேவனான விவஸ்வானுக்கு முதல்ல நான் தான் உபதேசித்தேன். அந்த விவஸ்வான் வந்து மனுவுக்கும் மனித குல தந்தை, அவர் தான் மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் ஒரே உபதேசித்தார். ஸோ இந்த மாதிரி வரிசையா வந்தது. யாருக்கு, விவஸ்வான்ல இருந்து மனுவுக்கும் மனு பிறகு ஈஸ்வாகு, இப்படி இந்த இதுல வந்தது அப்படின்னு இதுல சொல்றேன். இதை கவனிச்சுக்கோங்க, ஒழுங்கு கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்னா கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு ஈஸியா இருக்கும். உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் தொடர்ச்சி மூலம் பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. திரேதா யுகத்தின் ஆரம்பத்தில் பகவானுடனான உறவு பற்றிய இந்த விஞ்ஞானம் விவஸ்வான் மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனுமான
ஸ்ரீராமர் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடியுமான மன்னர் இஷ்வாகுவிற்கும் இதனை அளித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இஷ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளது அப்படிங்கிறது புரியுது. இதை யாரால பெற முடியும்? இத பகவத்கீதைய பக்தனாலதான் பெற முடியும். யார் இந்த இடத்துல பக்தன்? இந்த சாப்டர்ல அர்ஜுனன் தான் பக்தன். யாரிடம் பெறுவது? தன்னுடைய நண்பன், அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் நண்பனாக தகுந்த வினாக்களை கரெக்டா கேள்வி கேட்டு அவர்கிட்ட இருந்து ஆன்சர் வாங்கினார். அதை எதை பற்றியது? கட்டளைகளை பின்பற்றுதல். அது நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் பின்பற்றேன், அதனால நான் கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லிட்டு வாங்குவோன்னு சொல்றேன். ஏன்னா அவர் நல்ல ஃப்ரெண்டு. ஆனாக்க நம்ம முதல்ல குருச்சீட பரம்பரையிலிருந்து வரணும். இந்த பகவத்கீதை முதல்ல அவர் கிருஷ்ண பகவான் விவஸ்வானுக்கு உபதேசித்தார். முதல் நம்பர் 1 யாருக்கு? விவஸ்வான்லேருந்து மனுல இருந்து இஷ்வாகு மன்னனுக்கு. இதை தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் தான் மேல போகணும் நம்ம. ஓகே, 4.2 படிங்க. எஸ் மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்யோ விதுஹு சகாலே நேக மஹதா யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. விவஸ்வான், மனு, இஷ்வாகு, இதை ஞாபகம் வச்சுக்கோ. அந்த ஆர்டர்ல தான் வரணும். அங்கதான் முதல்ல பகவத்கீதை யாருக்கு உபதேசித்தார்? விவஸ்வானுக்கு. சூரிய பகவான் விவஸ்வானுக்கு அவருக்கு தான் உபதேசித்தார். ஓகே, அது இப்படி பண்ணிட்டே இருக்கிறச்சே மன்னர்கள்லாம் வரிசையா தொடர்புகளாக ஏற்பட்டு அவர் புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. அது காலப்போக்கில் பார்த்தேன்னா அந்த தொடர் விட்டு போற மாதிரி விட்டு போயிடுது. ஆனா அதனால விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. மறையல, இது இருக்கு, ஆனா அது மறைந்து விட்டது போல தோன்றுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வருது. ஓகே, சீடர் தொடர் சிதைவுண்ட காரணத்தால் சீடர் தொடரை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் உடனடியாக எழுந்தது. 5000 ஆண்டுகளுக்கு முன் சீடர் தொடர் சிதைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளபடி வழங்க வந்துள்ளது புத்தகமாக. ஓகேயா, அது மாதிரி அதனால்தான் இது மறுபடியும் புத்தகமாக வந்திருக்கேன் அப்படிங்கிறது வச்சுக்கோ. குருச்சீட பரம்பரை. கிருஷ்ணர் பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார், பத்மநாபர், இந்த மாதிரி இந்த ஆர்டர்ல தான் அவர் சொல்லி வரிசையா வருது குருச்சீட பரம்பரையில. அந்த மாதிரி வந்திருக்கிறச்சே மாதவேந்திரபுரி அவர் கொஞ்சம் நமக்கு அப்புறமா அதை பத்தி கதையெல்லாம் வரும். 20வது மாதவேந்திரபுரி இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பகவான் சைத்தன்யா 22, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எழுதினவர், அது இங்க இருக்கு, அது 22. அப்புறம் ரூபா கோஸ்வாமி, இதெல்லாம் நம்ம அப்புறம் வரும், வரிசையா வரும், படிக்கலாம். விஸ்வநாதர், அப்புறம் பக்தி வினோத 29 பக்தி வினோத கௌரவ் கிஷோர். அப்புறம் 31வது பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அவர் தான் 31வது. அதுதான் நம்ம சீலா பிரபுபாதாவுடைய ஆச்சாரியார், அவருக்கு குருஜி 31வது. இவர் சீலா பிரபுபாதா 32வது. ஓகே, இது குரு சீல பரம்பரையில வருது. 32வது ஆசிரியர் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவருடைய குரு யாருன்னா 31வதுல இருக்கிற பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அப்புறம் 22வதுல இருக்கிற பகவான் சைத்தன்யா தான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை எழுதினவர். இது வரைக்கும் தெரிஞ்சுக்கணும். ஒன்னொன்னா மேல மேல போச்சு, எப்பப்ப டைம் கிடைக்குதோ அப்பப்ப நான் சொல்லி கொடுத்துருவேன். ஓகே, இது கலியுகத்துல 4 அதிகாரப்பூர்வமான சீட பரம்பரைகள் இருக்கு. பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம், அது பிரம்மதேவர் மூலம். இங்கதான் பிரம்மதேவர். ஆச்சாரியார் யார் தான்? மத்வாச்சாரியார். இந்த மத்வாச்சாரியார் டெம்பிள் மங்களூருக்கு போனேன்னா பார்க்கலாம் அதை. அப்புறம் 2வது ஸ்ரீ சம்பிரதாயம்னு ஒரு இது இருக்கு. அதுக்கு மூலம் லக்ஷ்மி தேவி, அது ஆச்சாரியார் யார் தான்? ராமானுச்சாரியார். 3வது குமார சம்பிரதாயம், குமாரர்கள், நிம்பர்கள், ஆச்சாரியார் நிம்பர்கள். அப்புறம் 4வது ருத்ர சம்பிரதாயம், சிவபெருமான், விஷ்ணு சுவாமி. ஓகே, ஸோ இந்த 4 இதை தெரிஞ்சுக்கோ. நம்ம இஸ்கான் மங்களூரு எதை ஃபாலோ பண்றதுன்னா மத்வாச்சாரியார், பிரம்மதேவி, பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயத்தை நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்ணுது. ஓகே, எஸ்மா, இது 4.5 படிங்க. எஸ் மாதாஜி.
श्री भगवान् उवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप. இதுல இந்த ஒரு கேள்வி மேல கேட்டுக்கொள்ளுங்க. ஆனாலும் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர், நானும் நீங்களும் எப்படி நான் உங்களோடயே இருக்கேன்னு எப்படி சொல்றேன்? நான் இப்பதானே எடுத்திருக்கேங்கிற மாதிரி அர்ஜுனன் சொல்றான். அர்ஜுனனுக்கும் கிருஷ்ண பகவானுக்கும் என்ன வித்தியாசம் யாருக்காவது சொல்ல முடியுமா? அர்ஜுனன் அந்த காலத்துல இருந்தே இந்த விவஸ்வானுக்கு ஒதுங்குற காலத்திலேயே அப்பவும் இருந்தார் அர்ஜுனன். வேற மாதிரி பிறவியில இருந்திருக்கான். இப்ப அர்ஜுனனா இருக்கான். யாருக்காவது தெரியுமா அர்ஜுனனுக்கு எல்லாம் ஏன் தெரியல, இவருக்கு ஏன் தெரியுதுன்னு? எல்லாம் பகவான் பகவான் அப்படின்றதுனால அவருக்கு எல்லாம் தெரியுது. இல்ல, எஸ், கிருஷ்ண பகவானுக்குறதுனால அவருக்கு நம்மளையே இப்ப நம்ம போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம், இப்ப என்னவா இருக்கும், அடுத்த ஜென்மத்துல என்னவா இருக்க போறோம், எல்லாம் கிருஷ்ண பகவானுக்கு தெரியும். மொத்தம் அவருக்கு உலகத்துல இருக்கிற உயிர்வாழிகளோடவே 84 லட்சம் உயிர்வாழிகள் இருக்கு. அத்தனையும் பற்றி அவருக்கு எல்லாத்தையும் பற்றி அவ்வளவு கிளியரா தெரியும். கம்ப்ளீட் பயோடேட்டா அவர் கையில் இருக்கு. அதுவே அர்ஜுனன் போன ஜென்மத்துல இருந்து, ஆனா அர்ஜுனனுக்கு போன ஜென்மத்துல என்னமா இருந்தோன்னு அவனுக்கு தெரியாது. விவஸ்வான் காலத்துல இருந்தே இருக்கான் அர்ஜுனன். ஓகேயா? இந்த சமயத்துல இருக்கு. ஏன்னா அர்ஜுனன் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இதுல என்ன சொல்றார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே ஆனால் அது உன்னால் முடியாது, உன்னால பண்ண முடியாது. அதுதான் உனக்கு எனக்கு வித்தியாசம். நான் பகவான்கிறதுனால என்னால பண்ண முடியும், உன்னால அதை பண்ண முடியாது. முக்கியம் பகவத்கீதை சூரிய தேவனான விவஸ்வானுக்கு பகவான் கிருஷ்ணர் உபதேசித்த போது அர்ஜுனனும் வேறு வடிவில் அவர்களுடனே இருந்துள்ளார் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது. ஆனால் அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்றால், பகவானால் அந்த நிகழ்ச்சியை நினைவு கூற முடியும், ஆனால் அர்ஜுனனால் முடியவில்லை. இதுதான் கடவுளுக்கும் அவரது அம்சமான உயிர் வாழ்களுக்கும் உள்ள வித்தியாசம். எப்படி நமக்கும் கடவுளுக்கும் என்ன வித்தியாசம்? அவரால் நம்மளோட பழைய வரப்போறது, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் அவரால் சொல்ல முடியும். ஆனால் நம்மளால அதெல்லாம் சொல்ல முடியாது. நமக்கு இன்னைக்கு நேற்றுக்கு நைட்டு என்ன பண்ணினோம், நேற்று சாயந்தரம் என்ன பண்ணோம், ஒன்றும் அதுவே நமக்கு மறந்து போயிடுது. ஸோ இது பிரம்மாவினோட ஆயுளுக்கு இந்த சார்ட் போட்டிருக்கேன். இதை உட்காந்து அப்புறமா பார்த்துக்கோ. சத்தியுகத்துல, திரேதா யுகத்துல, துவாபர யுகம், இதெல்லாம் ஒவ்வொன்றையும் எவ்வளவு நாளைக்கு அவர் இருக்க முடியுங்கிறது ஒரு சார்ட் இருக்கு. பிரம்மாவின் எத்தனை வருஷம் கடந்துட்டாரோ, 50 ஆண்டுகளே கடந்து விட்டார். 6 மானவந்தர்கள் முடிந்து விட்டன. 4 யுகங்களின் 27 சுழற்சிகள், சத்யா, திரேதா மற்றும் துவாபர யுகம். கலியுகத்தில் காலம் கடந்தது 5000 வருஷம், 5117 தாண்டியாச்சு. பிரம்மாவின் வாழ்க்கை இத்தனை மில்லியன், இத்தனை ட்ரில்லியன் இருக்கு. ஓகே, ஸோ அதேதான் மனுவினோட ஆயுள். அது பிரம்மாவுக்கு சொல்லியாச்சு. இப்ப மனு, இது கீதா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு விவஸ்வான்கிட்ட கிருஷ்ண பகவான் பேசினார். ஓகே, கீதை இந்த பூமியில் வந்த காலம் எப்படிலாம் எப்ப வந்திருக்கு கீதைன்னு? திருத்தயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகத்துக்கு 4,32,000 வருடங்கள். இதுல இது வரைக்கும் நமக்கு கடந்து போனது 5117 கடந்திருக்கோம். பாக்கி இருக்கிற வருஷங்கள் கடக்கணும். அதை கடந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும் இப்படின்னு தெரியும். இந்த பூமியில் வந்த காலம் அத்தனை மில்லியன் வருடங்களுக்கு முன்பு வந்திருக்கிறது. ஸோ பிரம்மாவின் ஒரு நொடி, ஒரு நாள்ங்கிறது இத்தனை ஆண்டுகள். பிரம்மாவின் 1 மணி நேரம் இவ்வளவு ஆண்டுகள். பிரம்மாவின் 1 நிமிஷம் 6 கோடி. பிரம்மாவின் 1 நொடி 1 லட்சம். பிரம்மாவுக்கு 1 நொடி அப்படிங்கிறது 1 லட்சம் ஆண்டுகள். அப்பதான் பார்த்துக்கோங்களேன், கால்குலேஷன் போட்டு. எஸ் மேம், 4.6 படிங்க. எஸ் மாதாஜி. அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரக்ருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் ஆத்ம மாயையா. நான் பிறக்காதவனாக இருந்தாலும் எனது ஆழ்நிலை உடல் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. மேலும் நான் அனைத்து உயிரினங்களுக்கும் இறைவனாக இருந்தாலும் ஒவ்வொரு யுகத்திலும் எனது அசல் ஆழ்நிலை வடிவத்தில் நான் தோன்றுகின்றேன். ஓகே, அவர் அவருக்கு பிறப்பு, எப்ப பிறந்தார், எப்போ இறந்தார், அதுல எனக்கு எப்போ வேணாலும் அவருக்கு என்ன வேணாலும் அவர் பண்ண முடியும். அவருக்கு தனியா அவருக்குன்னு ஒரு இது கிடையாது, இப்பதான் பிறக்கணும், இப்பதான் இருக்கணும். நான் பிறக்காதவனாக இருந்தாலும் என்னை பற்றி, அதனால ஒவ்வொரு யுகத்திலும் நான் அசல் ஆழ்நிலை வடிவத்தில் நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறார். தனது பிறப்பின் விசேஷத்தன்மையை பற்றி இங்கே கூறுகிறார்.
சாதாரண மனிதரை போல் தோன்றினாலும் தனது பற்பலிய முந்தைய பிரிவுகள் அனைத்தையும் அவர் நினைவில் வைத்துள்ளார். சாதாரண மனிதனால் சில மணி நேரத்திற்கு முன்பு தான் என்ன செய்தோம் என்பதை கூட நினைவில் கொள்ள முடியாது. பகவான் தான் தனது சுய உடலிலேயே தோன்றுவதாக கூறுகிறார். எப்போது அவர் தோன்றினாலும் தனது அந்தரங்க சக்தியால் சுய உடலிலேயே தோன்றுகிறார். இரு கைகளுடன் புல்லாங்குழல் ஏந்தியவாறு தோன்றுகிறார். கடவுள் எப்போது அவதரிப்பதற்கான காரணம் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? ஜெசி மத்தாஜி சொல்லுவே இல்லைங்க, சொல்லுங்க. எப்போது அவதரிக்கிறார்? எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் எப்ப தலை தூக்குதோ அப்பெல்லாம் அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரத குல தோன்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். இந்த அறிவை பெறுவதற்கான அதனால கிடைச்சாக்கா அதுல என்ன பயன்? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன். அதனால எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக மறுபடியும் நான் பிறக்கிறேன் அப்படிங்கிறார். 4.7 படிங்க. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். ஓகேயா? இந்த ஸ்லோகத்துல சிஜாம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து பாருங்க. யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுதானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிஜாம் யகம். சிஜாம்னு வந்திருக்கு இல்லையா? சிஜாமி அப்படின்னாக்க இங்கு முக்கியமானதாகும். சிஜாமி என்று சொல்லி படைப்பு என்னும் பொருளில் உபயோகிக்க முடியாது. ஏனென்றால் பகவானது அனைத்து ரூபங்களும் நித்தியமானவை என்பதால் அவரது உடலுக்கு படைப்பு என்பதே கிடையாது. எனவே சிஜாமி என்பது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதை குறிக்கிறது. உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகிறார். தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதே என்று வேறு ஒன்றுமில்லை அப்படின்ட்டு சொல்றார். ஓகே, அவர்கிட்ட சரணடைகிறது தான் நமக்கு இது. எஸ்மா 4.8 படிக்கும். எஸ் மாதாஜி. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. இந்த சாப்டர்ல இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுவேன். எதுக்காக? பக்தர்களை காக்கணும், துஷ்டர்களை அழிக்கணும், தர்மத்தின் கொள்கைகளை நிலைநிறுத்தணும். தர்மம் சீர்குலைஞ்சா தானே இது வருது, கஷ்டங்கள் வருது. அந்த சமயத்துல நான் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நான் வருவேன். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஓகே, ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காத போது கடைபிடிக்காதது போல தோன்றினாலும் கிருஷ்ணா உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தால் அவரை சாது என்றும் கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கிறது. சாதுங்கிறது கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றவன் சாது என்று சொல்ல முடியும். துஷ்கிருஷ்ணாம்னாக்க கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கிறது. பக்தர்களை விடுவிக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் பல்வேறு அவதாரங்களில் பகவான் தோன்றுவதாக இங்கு கூறப்பட்டுள்ளது. ஓகே, இந்த ஸ்லோகத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு மீனிங் கொடுத்துடுறேன். ஒரு வாட்டி தெரிஞ்சுட்டு இந்த ஸ்லோகத்தை எல்லாருக்குமே மனப்பாடமா தெரிஞ்சிருக்கட்டும். பரித்ராணாய அப்படின்னா காப்பதற்காக, சாதுனாம் பக்தர்களே, விநாசாய அழிப்பதற்காக, ச மற்றும் துஷ்கிருதாம் துஷ்டர்களே, தர்மத்தின் கொள்கைகளே, சம்ஸ்தாபனார்த்தாய மீண்டும் நிலைநிறுத்த, சம்பவாமி தோன்றுகின்றேன், யுகே யுகே யுகந்தோறும். ஓகே, யாரா ஜீவகுமாரி மாதாஜி நீங்க படிக்கணுமா இந்த ஸ்லோகத்தை? ட்ரை பண்றீங்களா? படிக்கிற மாதாஜி. படிங்கம்மா. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாய
संस्थापनार्थाय संभवामि युगे युगे. Very good. Yes, ma. 4.9 padinga Kamalaji. Yes, Mataji. जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मां येति सोऽर्जुन. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் இந்த நித்திய உலகை அடைகிறான். என்ன சொல்றார்? அவரை பகவானை நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டு அவரை பத்தி கம்ப்ளீட்டா நம்ம அறிஞ்சு வச்சுட்டு நம்ம டெய்லி சாண்டிங் பண்ணிட்டு நம்ம சாத்விக் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு கிருஷ்ண பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு கிருஷ்ணரை பத்திய இதுல டிவோஷனல் சர்வீஸ்ல கம்ப்ளீட்டா நம்ம ஈடுபடுத்திட்டோம்னா நம்ம இந்த உடல்ல இருந்து இந்த ஆத்மாவானது பிரிஞ்சு போடுறதும் மறுபடியும் மீண்டும் பிறவி எடுப்பது இல்லை. அது நிச்சயம். அந்த மாதிரி பிரிவு எடுக்காம நம்ம கோலோக விருந்தாவன் போனோம்னா இந்த காரியங்கள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். யாரு? அவரை பத்தி கம்ப்ளீட்டா நமக்கு அறியணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல ஃபர்ஸ்ட் இந்த கலியுகத்துல சாண்டிங் த மகா மந்த்ரா. ஒரு நாளைக்கு 4 ரவுண்ட்ஸ் இப்போ பண்ணுங்க. இன்னைக்கு நாளைக்கு 4லேருந்து 8 ரவுண்ட்ஸ் வந்துடணும். அதனால ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்னைக்கே 4 ரவுண்ட்ஸ்க்கு. ஓகே. இந்த உடலை விட்ட பின் மறுபடியும் இந்த இடத்துல இந்த பக்கத்துல இருக்க பிக்சர்ல என்ன? ஒரு கிருஷ்ண பக்தன் நீர்ல மூழ்கின்னு இருக்கான். ஆனா அவர் நீர்ல மூழ்கிறான். அவருக்கு அங்க மேல இருந்து பார்த்து அவருக்கு தெரியுது, கிருஷ்ண பகவானுக்கு அவன் நீர்ல மூழ்கின்னு இருக்கான், அவனை காப்பாற்றணும். என்னோட பக்தன், என்னுடைய நண்பன். முதல்ல நண்பனுக்கு அப்புறம் தான் பக்தனாக முடியும். நம்மளாம் இப்போ நண்பனாகிறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். கிருஷ்ண பகவானை நமக்கு ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறோம். ஃப்ரெண்ட் ஆக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அதனால முதல்ல நண்பன் ஆக்கிக்கணும். ஓகே. அது என்னுடைய நண்பன் கஷ்டப்படுறான், அவனை காப்பாற்றணும். அங்கேருந்து கருட வாகனத்துல ஏறி அவனுடைய உயிரை காப்பாற்றுறார். அப்ப அந்த காப்பாற்றுறதுனால இது எதுக்காக அவர் காப்பாற்றணும்? அவர் தூய பக்தர். இந்த யாரு மூழ்கின்னு இருக்காளோ அவர் தூய பக்தர். அவரை காப்பாற்றுறது அவருடைய கடமை. அவர்களுக்கு இருக்கிறதையும் கொடுப்பார், இல்லாததையும் என்ன வேணுமோ அதையும் இருப்பதை காத்து இல்லாததையும் கொடுக்கக்கூடிய இது அவருக்கு அந்த அருள் அவர் பண்ணுவார். அதனால நம்ம எதுவுமே இது வேணும் அது வேணும்னு கேட்க வேண்டாம். நம்ம பண்ண வேண்டியது இந்த கலியுகத்துல சாண்டிங் மட்டும் பண்ணுங்க, விடாம யாருமே. பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. ஓகே. கிருஷ்ணரின் வடிவம் திவ்யமானது, நிரந்தரமானது, பர்மனன்ட். அது நாம் மன்னவரின் வடிவங்களும் தற்காலிகமானது. இது உங்களுக்கு முன்னாடியே படிச்சாச்சு. நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் மாயையால் நம்ம கட்டுப்பட்டு இருக்கோம். கிருஷ்ணர் மாயையின் கட்டுப்பாட்டாளர். ஓகே. நாம இதுல கிருஷ்ணரின் வடிவம் திவ்யமானது. அவருக்கு எங்கேயாவது வயசான கிருஷ்ணர்னு ஏதாவது படம் பார்த்திருக்கீங்களா? யாரும் பார்க்க முடியாது. கிருஷ்ணர் எப்போதுமே அவருக்கு இந்த சின்ன இதுதான் பார்க்க முடியும். ஏன்னா அவருக்கு அவர் பர்மனண்டா அதே இதுல தான் இருப்பார். இப்போ நம்மளாம் மெட்டீரியல் வேர்ல்டு நம்மளாம் பிறந்திருக்கோம். நம்ம குழந்தையா இருந்த போது இருக்க மாதிரியும் இருக்கும், காலேஜில் படிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டா மாறிட்டு தான் வரும். அதனால இதெல்லாம் தற்காலிகமானது. இது பெரிய மெயின் வித்தியாசம். கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள பெரிய மெயின் வித்தியாசம். அவரோட ஃபீச்சர்ஸ்லாம் எல்லாம் பர்மனெண்ட்டு, நம்மளதெல்லாம் தற்காலிகம். இன்னைக்கு இப்படி இருக்கும், நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது நம்ம உடம்புல, இல்லையா? அதனால அவருக்கும் இதுக்கு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. Yes, ma. 4.10 பண்ணுங்க. Yes, Mataji. Vitaraga bhaya krodha manmaya mam upashritaha bhagavo jnana tapasa bhuta matbhavam agataha. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னிடம் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளார்கள். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாகிறார்கள். எல்லாரும் என்னை பத்தி தெரிஞ்சது பற்றுதல், பயம், கோபம் இதுல இருந்து முதல்ல நம்ம வெளியில வரணும். அதை வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் த மகா மந்திரம். அது பண்ணினா ஆட்டோமேட்டிக்கா 1 by 1 நம்ம அந்த கோபம் வராது. கோபம் வரலைன்னா என்ன ஆகும்? நம்மளோட பிபி எகிராது, நார்மலா இருக்கும். சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். எல்லாமே பயம், எது எடுத்தாலும் பயப்படுவோம். அதெல்லாம் இந்த சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த பயம்ங்கிறதே இருக்காது உடம்புல. ஓகே. பற்றுதல், அட்டாச்மெண்ட்டும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். நம்ம குழந்தைகள், நம்ம ஹஸ்பண்டு, நம்ம வீடு எல்லாத்துக்கும் ஆனா அந்த அட்டாச்மெண்ட்லேயும் நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு சைடில் டிட்டாச்மெண்ட்டோட இருக்கணும். ஏன்னா அவள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா நமக்கு வருத்தப்படக்கூடாது. அதுக்கு தான் நம்மள மனசை முதல்ல தயார் பண்ணி மெட்டீரியல் வேர்ல்டு டெம்பரரி அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாச்சுனாக்க நம்ம அந்த லைஃபை
நம்ம அந்த மாதிரி வாழ கத்துன்றோம். எல்லாமே நம்ம அந்த மாதிரி சரணடைஞ்சாச்சுன்னா கிருஷ்ண பகவான் நம்மளை எப்படி இருந்தாலும் நம்மளை காப்பாற்றுவார். ஆன்மீக வாழ்வை புறக்கணித்தல், ஆன்மீக ஆன்மீக தத்துவத்தை கண்டு பயப்படுதல், விரக்தியான வாழ்வினால் சூனியத்திற்கான எண்ணம், பற்றுதலில் 3 நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும். ஜனநோக்கம் கொண்ட வாழ்வின் இந்த 3 நிலைகளிலிருந்து விடுபட பக்தி தொண்டில் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின்படி கடைபிடித்து பகவானிடம் முழுமையாக தஞ்சமடைய வேண்டும். அதை நம்ம வெறும் பகவத்கீதை நானே படிக்கிறேன், இது என்ன கிளாஸ்ல உட்காந்து படிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி நினைச்சுக்க கூடாது. நம்ம கையில புத்தகம் வச்சு படிக்க முடியாது நம்மளால. ஏன்னா 4 பேரோட டிவோட்டிஸ் அசோசியேஷனோட இருந்தோம்னாக்க அவ ஒருத்தருக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு கத்துக்க முடியும். இப்ப எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்வேன், உங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சதை நான் கத்துக்க முடியும். அந்த மாதிரி எல்லாருக்குமே அசோசியேஷன் இருந்ததுன்னா அது ஒரு விதத்துல சௌரியம். அதனால அது எப்போதுமே பகவத்கீதை ஒரு குரு சீட பரம்பரை, நமக்குன்னு ஒரு குருவை வச்சுட்டு அது மூலியமா பார்த்துக்கணும். ஓகே, மேற்கொண்டு நம்ம இதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். 4.11 படிக்கணும். Yes, Mataji. ये यथा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः. என்னிடம் சரணடைந்ததற்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். தத்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். எல்லாரும் பகவானை அவர் நம்ம நினைச்சிட்டு எவ்வளோக்கெவ்வளோ அவர்கிட்ட நெருங்கி வருவோமோ. நான் உங்களுக்கு ஒரு இது போட்டேன் இல்லையா, நம்ம ஒரு பிக்னிக் போறோம், ரோட்ல போறச்சு பார்த்தாக்க கடலும் தெரியுது, மலை தெரியுது, ஆகாயம் தெரியுதுன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அப்புறமா கொஞ்சம் கிட்டக்க நெருங்கின வந்தோடனே மரம் தெரியுது, மரத்துல கிளி உட்காந்துருக்குது, அதுக்கு இன்னும் கிட்டக்க நெருங்கி வந்தோன்னு தெரியுது. அந்த மாதிரி நம்ம இப்போ தூரத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா கிருஷ்ணர் இருக்கார், அவ்வளவுதான். சாண்டிங் பண்ணிட்டு 4 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணிட்டு போயிருக்கோம். இது சும்மா நம்ம நெருங்கிறதுக்கு உண்டான அஸ்திவாரம் தான் போடுறோம். இதுக்கப்புறமா இன்னும் நெருங்கி நெருங்கி போக போக நமக்கு அவரை பத்தி கிளியர் பிக்சர் கிடைக்கும். நம்ம பியூர் டிவோட்டியா ஆக முடியும். முடியாதுன்னே கிடையாது. ஓகே, அதனால அந்த மாதிரி பண்றதுக்கு நம்மள தயார் பண்ணிட்டு வரணும். அந்த மாதிரி அவரை கொண்டு வந்தாக்க அவளுக்கு நீங்க சாண்டிங் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு நீங்க எவ்வளவு எதுங்குறோமோ, பகவானை நெருங்குறோமோ, அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அவர் பலன்களை கொடுப்பார். நமக்கு என்னென்ன நல்லதோ கெட்டதோ அதை பார்த்து அவர் கொடுப்பார். நமக்கு எவ்வளோ கொண்டு நெருங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஓகே, எஸ்மா 4.12 படிங்க. எஸ் மாதாஜி. காங்ஷதஹ கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாஹ க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இந்த உலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றார்கள். இந்த உலகில் இத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல? பலம் தரும் வெற்றியை விரும்பும். நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கோம், என்கிட்ட காசே இல்லைப்பா, போய் எல்லாரும் சொல்லுவா, நீ மகாலட்சுமிக்கு கோயிலுக்கு ஒரு 5 வெள்ளிக்கிழமைக்கு நீ போயிட்டு வா அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம், நம்ம 5 வெள்ளிக்கிழமை போயிட்டு வருவோம். 5ஆவது வெள்ளிக்கிழமை முடியறதுக்குள்ளேயே நமக்கு கையில பணங்கள் எப்படியோ சேர்ந்துடும். எப்படி சேரணும், நமக்கு வேற வேலை கிடைச்சிடும், ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு சொந்தக்காரர் யாராவது ஹெல்ப் பண்ணுவா, ஏதோ ஒரு இடத்துல வரும். அதனால இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நமக்கு வேணுங்கிறது நடக்கணும்னா அதாவது அந்த இவர்களெல்லாம் வேண்டக்கூடாதுன்னு அவர் சொல்லல, எல்லாரையும் வேண்டிக்கோங்க. தேவர்கள் தேவதைகள் எல்லாம் வேண்டினாக்க, சரஸ்வதியை வேண்டினா படிப்பு வரும்பா, சரஸ்வதி கோயிலுக்கு போயிட்டு வாங்கும்பா, போனாக்க நிச்சயமா படிப்பது வரத்தான் வரும். அது இல்லைன்னு யாரும் அவர் கிருஷ்ண பகவானே ஒத்துக்கிறார், எல்லாம் வரத்தான் வரும். ஆனா இதெல்லாம் எல்லாரும் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் பூர்ண சுதந்திரம் கொடுத்துருக்கிறது கிருஷ்ண பகவான். எல்லாருக்கும் மேல ஒருத்தர் உட்கார்ந்துருக்க கிருஷ்ண பகவான், அவர் தான் எல்லாருக்குமே அந்த மாதிரி அவளுக்கு சொல்றோம். அந்தந்த டெமிகாட்ஸ்க்கு தேவதாஸ் தேவதைக்கெல்லாம் அவர் பர்மிஷன் அவ பண்றத பண்ணிடுவோம், முழு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். ஆனா இவெல்லாம் பண்ணின உடனே நீங்க அதுல பண்ணின நமக்கு கிடைக்கிற புண்ணியங்கள்லாம் இந்த ஜென்மத்துல அந்த இடத்துக்கு அந்த லோகம், இந்திரனை வழிபட்டா இந்திர லோகத்துக்கு போகலாம், சந்திரனை வழிபட்டாலும் சந்திரன், அங்க போயிட்டு நம்ம புண்ணியத்தெல்லாம் தீர்ந்த உடனே மறுபடியும் மறுபிறப்பு வரும் நமக்கு. ஓகே, இதுதான் இந்த முக்கியமானது. இந்த ஸ்லோகத்தை புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி மறுஜென்மம்ங்கிறது நமக்கு அப்போ வந்துடும். இப்போ கிருஷ்ணரை வழிபட்டாக எல்லாத்துக்கும் எல்லாருமே அவர் ஒத்தரை வழிபட்டா உங்களுக்கு செல்வம் வேணுமா, படிப்பு வேணுமா, எல்லாமே அவர் கையிலிருந்து கிடைக்கும். அவர் ஒரு நண்பனாகவும் இருந்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பார். அவர்கிட்ட போடையெல்லா நமக்கு மறுபிறவிங்கிறது முக்கியமா அது கிடையாது. இந்த பிறப்பு
கஷ்ட நஷ்டம் சுகதுக்கம் இந்த இதுல வந்து மாட்டிக்க வேண்டாம். குளிர் கோடை குளிர் இதுல எல்லாம் வந்து மறுபடியும் இந்த பிறப்பு எடுத்துட்டு அனுபவிச்சுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறத விட பேசாம கோலோக விருந்தாவன்ல போய் அங்க உட்காந்துட்டு நம்ம மட்டும் அவர் சொல்றதை கேட்டுட்டு அங்க சாண்டிங் பண்ணிட்டு அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு சந்தோஷமா இருந்துக்கலாம். ஓகேயா? நேற்றுக்கு தான் சொன்னார் அது. அங்க போய் நம்ம சும்மா அப்படியே உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். அங்க போய் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இன்னும் அட்வான்ஸ்டா அவர்கிட்ட நமக்கு இன்னும் நிறைய நமக்கு கத்துக்கிறதுக்கு முடியும். ஓகேயா? அதான் சந்தோஷம் தான். எப்போதும் சந்தோஷமா தான் இருப்போம் அங்க போனாங்க. ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை அவரது பல்வேறு கோணங்களின் மூலம் கொண்டுள்ளார். தோற்றங்களின் மூலம் தேடிக்கொண்டுள்ளார். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் அவரது உருவமற்ற பிரம்ம ஜோதியாகவும் அணுத்துகள்கள் உட்பட எல்லாவற்றிலும் வீற்றிருக்கும் பரமாத்மாவாகவும் உணரப்படுகிறார். ஆனால் தூய பக்தரால் மட்டுமே கிருஷ்ணரை முழுமையாக உணரப்படுகிறார். தேவர்கள் பகவானின் பல்வேறு அம்சங்கள், கடவுள் ஒருவரே, கிருஷ்ண உணர்வில் ஆரம்பம் காட்டும் மக்கள் அரிது என்பதை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. ஓகே, இதுல வந்து எல்லாத்துக்கும் ஆதாரம் பகவான். அவள்லாம் இந்த தேவர்கள்லாம் இருக்கா இல்லையா, அது தேவர்கள் பகவானின் பல்வேறு அம்சங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட். எஸ் மேம். 13 படிக்கும். चातुर्वण्यं मया सृष्टं गुणकर्म विभागशः तस्य कर्तारम् अपि मां विद्यकर्तारम् अव्ययम्. 3 இயற்கை குணங்களுக்கும் ஒரு நிமிஷம். இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனிதன் சமூகத்தில் 4 பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இம்முறையை படைத்தவன் நானே ஆகினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். ஓகே, இந்த 4 இது பண்ணியிருக்காரு. என்னென்ன? பிராமணா, சத்ரியா, வைசியா அண்ட் சூத்ரா. 4 ஜாதியும் அவரை தான் ஏற்படுத்த. இது சமூகத்தில் 4 பிரிவுகளை ஏற்படுத்தினார். ஆனா இவர் என்ன பண்ணும்? இந்த பிராமணாங்கிறவ அவ வேதங்கள்லாம் கற்றுட்டு அது வேதங்கள் இது பண்ணி சாஸ்திரங்கள்லாம் படிச்சுட்டு யாகங்கள்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் பண்ணினா என்ன ஆகும்? மழை கிடைக்கும். மழை கிடைச்சதுன்னா விவசாயம் நல்லா நடக்கும். சத்திரிகள் பண்ண முடியும். அப்புறம் சூத்திரர்கள் பண்ண முடியும். அதை பண்ணினா பண்டமாற்று முறையில வைசியர்கள் அதை வியாபாரம் பண்ணி அதை பண்ணணும். அதுல இருந்து நம்ம எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணணும்? வாங்கி நம்ம சமைச்சு பகவானுக்கு பிரசாதமா நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு இப்படிதான் அந்த ஃபுட் சைக்கிள் போயிட்டே இருக்கு. ஓகே, இந்த பிராமணாங்கிறது வேதங்கள் படிக்கிறது. சத்திரியர்களோடது என்ன? வாரியர்ஸ். அவளுக்கு தொழில் போர் புரிதல் தான். அந்த சத்திரிய குலத்தில் பிறந்தவர் தான் அர்ஜுனன். அவருடைய குலதர்ம தொழில் போர் புரிவது, அது தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வைசியர்கள் வியாபாரிகள், பண்டமாற்று பண்றது, அதுக்கெல்லாம் அவர்கள் வைசியர்கள். அப்புறம் இது வந்து சூத்திரர்கள் நிலங்கள்லாம் இருந்துட்டு இந்த ஒர்க்கெல்லாம் பண்றது. கடவுளே எல்லாவற்றையும் படைப்பவர். எல்லாம் அவரிடமிருந்தே பிறந்தன, எல்லாம் அவரிலேயே லயிக்கின்றன. அழிவிற்கு பிறகும் எல்லாம் அவரிலேயே தங்குகின்றன. சமூக நிலையில் 4 பிரிவுகளுக்கும் அவரே படைப்பாளி. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்கள் 4 பிரிவு படைத்தவராயினும் பகவான் கிருஷ்ணர் எந்த பிரிவையும் சார்ந்தவர் அல்ல. மிருகநிலையில் இருந்து மனிதனை உயர்த்தி அவரிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக 4 பிரிவுகள் படைக்கப்பட்டுள்ளன. மற்றபடி பிறப்பின் அடிப்படையில் இல்லை, குணத்தின் அடிப்படையில் தான் செயல்களின் நுணுக்கங்களை உணர முடியும். ஓகேயா? அதனால இந்த 4 பிரிவுக்கு நடுப்புற கிருஷ்ணர் வரப்படுது. அவர் எந்த இதுல இருக்கார், எந்த பிரிவுல வரார் அப்படின்னா அவர் 4 பிரிவுக்கும் அவர் பொதுவானவர். அவருக்குன்னு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் பிராமணன், நான் சூத்ரன், நான் சத்திரியன் எதுவும் கிடையாது. அதனால்தான் இந்த பகவத்கீதையை எல்லாரும் படிக்கலாம். பிராமணாலும் படிக்கலாம், சூத்ராலும் படிக்கலாம், எந்த ஜாதியா இருந்தாலும் முஸ்லிம்ஸும் படிக்கலாம், கிறிஸ்டியன்ஸும் படிக்கலாம், யார் வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு அதனால்தான் இதை சொல்லியிருக்கேன். 4.14 படிக்கலாம். Yes. Namam karmani limpanti name karma phale spruha iti mam yo bijanati karma birna sabatyate. என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலில் பார்க்கும் பலன்களுக்கு நான் ஆசைப்படுவதில்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலனளிக்கும் எதிர்வழிகளில் சிக்கிக்கொள்ள மாட்டார். ஒரு நிறுவனத்தின் முதலாளி தன் தொழிலாளர்கள் செய்யும்
செயல்களுக்கு சரியான அல்லது தவறான பொறுப்பாளி அல்ல, பொறுப்பு தொழிலாளர்களுடையது. அவர் என்ன சொல்றார், எல்லாருக்கும் அவ்வாவளுக்கு இந்த வேலை பண்ணுங்கோ அப்படின்னு கொடுத்தாச்சு. அதனால அவ்வாவாளோடது அவ்வாவா தான் பண்ணிருக்கணும், கர்மாக்களை அவ்வாவா பண்ணணும். இப்ப அர்ஜுனனுக்கு என்ன ஒரு அவனோட இது ஃபைட் பண்ண வேண்டிய டைம் வந்திருக்கு, நீ ஃபைட் பண்ணு அப்படின்னு சொல்ற. அது நீ தான் பண்ணணும். அதை நான் நீ பண்ணலைன்னா என்ன உத்தரவு ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒன்னதான் சொல்லுவா. அதனால எஜமானன்னு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டா, தொழிலாளி தான். ஸோ தொழிலாளி செய்யுதுனாக்க அவனுக்கு தான் அந்த பெருமை, தொழிலாளிக்கு தான் அது. ஆனா எல்லாரும் என்ன பண்ணுவோம், தொழிலாளி அவன் இவன் பண்ணலைன்னாக்க மற்றவாள்லாம் அவனை பார்த்து கேலி காட்டுவான், இந்த மாதிரி நீ பண்ணாம இருக்கியே, உன்னோட தொழிலை நீ செய்யாம விட்டுட்டியே அப்படின்னு அவன் சொல்லுவான். அதனால அவனோட குலதர்ம தொழிலை பண்ணுங்கிற. ஸோ அதே மாதிரி தான் எல்லாருக்குமே. ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு, ஒரு ஃபேக்ட்ரியில ஒரு மேனேஜர் இருக்கு, அந்த டைரக்டர் வந்து இதை பண்ணு அது பண்ணு, தொழிலாளர்கள் ஒரு 1000 பேர் இருக்கா, எல்லாரும் வேலை செய்யலாம். அந்த தொழிலாளர்கள் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா அந்த மேனேஜருக்கு என்ன கிடைக்கும்? இப்போ ஒண்ணுமே ஒரு விதமான இதுவும் கிடைக்காது. அதனால எல்லாமே அது வந்து செயலின் பலனுக்கு அவாதான் இம்பார்ட்டன்ட், தொழிலாளர்கள் தான் இம்பார்ட்டன்ட்ங்கிறது அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, இந்த உலகில் பின்பற்றப்படும் ஜாதி அமைப்பு என்று அழைக்கப்படுவது கீதையின் இந்த வசனத்தில் மறுக்கப்படுகிறது. இருதய நோய் நிபுணரின் மகனாக இருப்பதால் ஒருவன் அந்த தொழிலுக்கு செல்ல அதிக வாய்ப்பு உள்ளது, வளர்ப்பு மற்றும் ஆரம்பம் சீர்படுத்துதல் காரணமாக. ஆனால் தானாகவே அவர் சான்றளிக்கப்பட்ட இதய அறுவை சிகிச்சை நிபுணராக மாற்றுவதில்லை. அவர் உங்களை சமாதானப்படுத்த எவ்வாறு முயன்றாலும் அவர் உங்கள் மீது உங்களுக்கும் தெரிந்த எவரையும் செயல்படுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். ஒருவரின் சொந்த குணம் மற்றும் கர்மா குறித்து நீண்ட மற்றும் கடினமான உள்நோக்கத்திற்கு பிறகு தொழில் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஒரு துறையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்க நீங்கள் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் குலத்தின் கோரிக்கைகளுடன் இணக்கமாகவும் இருக்க வேண்டும். இதுதான் வர்ணாசிரமம். நோ மேட்டர் how hard he tries to convince you, you won't let him operate on you or anyone you know. ஓகேயா? அதனால இந்த வர்ணாசிரமம் இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்கார், ஒரு டாக்டரோட புள்ள வந்து டாக்டர் ஆக முடியாது. அவன் எப்படி ஆக முடியும்? அவன் படிச்சு பண்ணினாத்தான் பண்ண முடியும். டாக்டர் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து என் பிள்ளையை சேர்த்துக்கோன்னு காலேஜில் சொல்லலாம், அவன் படிச்சு நல்லா பண்ணா தானே பண்ண முடியும். அதனால அது மாதிரி தான் ஆகணும்னு ஒன்றும் கணக்கு கிடையாது. அதனால அவர் இதய அறுவை சிகிச்சை தான் அவளை மாற்ற முடியாது, சர்டிஃபிகேட்டை வாங்கின்னு பண்ண முடியாது. அதனால அவளோட சொந்த குணம் மற்றும் கர்மா குறித்து நீண்ட மற்றும் கடினமான உள்நோக்கத்திற்கு பிறகு தொழில் தேர்வு செய்யப்பட வேண்டும். அந்த மாதிரிதான் தொழிலையே தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுல. ஸோ கர்மானா என்ன, விகர்மானா என்ன, அகர்மானா என்ன படிச்சிருக்கோம், ஓரளவுக்கு தெரியும் நமக்கு. இருந்தாலும் அதை ஒரு சார்ட் மாதிரி கொடுத்துருக்கேன். கர்மானா வேதங்களை பின்பற்றுவார், புண்ணிய செயல், இன்பம், மேலுலக பிறவி. எங்க பிறவி கிடைக்கும்? மேலுலகத்துல நல்ல நல்ல இடத்துல போய் பிறக்கலாம், மேலுலகத்துல பிறக்கலாம். ஓகே, இது விகர்மாங்கிறது தடைப்பட்ட செயல், தடை செய்யப்பட்ட செயல், பாவ செயல், துன்பம், கீழ் உலக பிரிவு. இது லோயர் பிளானட்ஸ், இவ அப்பர் ஹையர் பிளானட்ஸ், இது லோயர் பிளானட். கர்மாக்கு ஆப்போசிட் விகர்மா. ஓகே, இது அக்கர்மாங்கிறது எல்லாத்தையும் விட ரொம்ப விசேஷம். அக்கர்மாங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கணும். யாரு அக்கர்மாக்கு? நாரத முனி. அக்கர்மாக்கு நாரத முனி, ஞாபகம் வச்சுக்கோ. விளைவுகளற்ற செயல், கிருஷ்ணருக்கான செயல், பேரானந்தம். அவளுக்கெல்லாம் திரும்பி இந்த உலகத்துல பிறக்கிற வழியே இதுவே கிடையாது. அது ஆன்மீக உலகத்துக்கு தான் போவா அவள்லாம். ஓகேயா? எஸ்மா, 17 படிங்க. அம்மா, ஒரு சந்தேகம். சொல்லுங்க. இல்ல, எனக்கு என்னன்னா, இப்ப வந்து கர்மான்னு சொல்லிருக்கீங்களா, கர்மாவில வந்து தான் செய்த கர்மா வந்து தன் விளைவுகளை வந்து எப்போதும் காமிச்சுட்டே இருக்கு அப்படி சொல்றாங்க. நல்ல கர்மா செய்தா வந்து நல்லது நடக்கும், கெட்ட கர்மா செய்தா. இப்ப கர்மா விகர்மான்னு சொல்லிருக்கீங்க இல்லையா, கர்மா எல்லாமே நல்லது, விகர்மா எல்லாமே வந்து தவறாக செய்யக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அது எனக்கு புரியல, அதுதான் கேட்டேன். இல்ல, கர்மாங்கிறது எல்லாமே நமக்கு கொடுத்த கடமைகளை செய், பலனை எதிர்பார்க்க வேண்டாம். பகவான் கிட்ட எல்லாத்தையும் அதை அவர் பார்த்துப்பார். பலன் நமக்கு கொடுத்த கடமை என்ன?
இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ் போய் நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டியது உங்களுக்கு வேலை கொடுத்துருக்கேன். அதான் அதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் ப்ரேயரும் பண்ண வேண்டியது ஜாப். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி சாண்டிங்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்த கடமைகளை நீங்கள் செய்யணும். உங்கள் குழந்தை குட்டிகளை நீங்கள் பார்த்து அதுகளை ஒழுங்காக படிக்க வச்சு அதெல்லாம் பண்ண வேண்டிய கடமைகள் சின்ன சின்ன தான் நமக்கு கொடுத்துருக்கா. கிரகஸ்தர்களுக்கு நம்ம சன்னியாசி இல்லை, அதனால கிரகஸ்தர்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த கடமைகளை பண்ணணும். அந்த மாதிரி கரெக்டாக அந்த மாதிரி பண்ண புண்ணிய காரியங்கள், இந்த கெடுதல் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம கர்மா, நியாயமா பண்றது கர்மா. அதுக்கு ஆப்போசிட்டா பண்றது தான் விகர்மா. எல்லாமே பாவ செயல்கள். விகர்மால இருக்கிறவங்க எல்லாம் பாவ செயல்கள் தான் தெரியும். அதாவது நைட்டு பார்ட்டிக்கு போவாங்க, குடி குடிப்பாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, இந்த மாதிரி தப்பு காரியங்கள்லாம் பண்ணி பாவ செயல்கள் தான் அவங்க செய்கிறது. மற்றவங்களை குத்தி கொலை பண்றது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் பாவ செயல்கள். அதனால என்ன ஆகும், இந்த ஜென்மத்திலேயே நமக்கு துன்பத்தை தான் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க அடுத்த ஜென்மங்கிறது மனுஷ பிறவியே கிடையாது. அவங்களுக்கு அடுத்த ஜென்மங்கிறது கீழுலக பிறவி, மிருகங்களாத்தான் பிறப்பாங்க அப்படின்னு அது விகர்மாங்கிறது. புரிஞ்சுதா உங்களுக்கு? கர்மாக்கு ஆப்போசிட் கம்ப்ளீட்டா விகர்மா. ரொம்ப நன்றிமா. புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓரளவுக்கு புரிஞ்சுதா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புரிஞ்சுதமா? புரிஞ்சுது. கர்மாங்கிறது நம்ம இப்ப பண்ற காரியங்கள்லாம் நல்ல காரியங்கள். அவங்க இப்ப பகவத்கீதா படிச்சுட்டு இருக்கோம், காத்தால எழுந்து உங்களை எல்லாம் சாண்டிங் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு கர்மா. நம்ம கர்மாவை கரெக்டா பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு ப்ராப்ளமே இல்லை. நம்ம புண்ணிய செயல்களும், அதாவது தானம் கொடுக்கறது, சேரிட்டிக்கு கொடுக்கறது, ஒரு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்கறது, நம்ம சம்பளத்துல 1000 ரூபாய் சம்பளம் வந்ததுன்னா ஒரு 50 ரூபாயை நம்ம ஒரு சேரிட்டிக்கு கொடுக்கணும். கோயிலுக்கு எல்லாம் போனா உண்டியில எதுக்கு இந்த 1 ரூபாய் 2 ரூபாயெல்லாம் காயின் எல்லாம் எடுத்துன்னு போய் போடுறோம்? அதெல்லாம் போட்டா ஒரு நல்ல செயல்கள் தான் பண்ணணும் இல்லையா? பகவானை நமக்கு பண்ணணும். அந்த மாதிரி புண்ணிய செயல்கள் எல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி இருந்தா கர்மா. ஓகேயா? அது மாதிரி பண்ணினாக்க நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் கண்டிப்பா. இதுல கம்ப்ளீட்டா ஆப்போசிட் விகர்மாங்க. ஓகே ஓகே. ரொம்ப நன்றிமா. ஓகே. எஸ்மா 17 படிங்க. படிச்சிட்டீங்களா? कर्मणो ह्यपि बोधव्यं च विकर्मणः अकर्मणश्च बोधव्यं गहना कर्मणो गतिः. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மம் என்பது என்ன, விகர்மம் என்பது என்ன, அகர்மம் என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். கர்மம்னா என்ன? செயல். விகர்மம்னா தடைப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மம் செயல் இன்மை என்பது என்ன, மூணுத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இப்ப முன்னாடி பார்த்தோம். அதாவது பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான உண்மையான ஆர்வம் ஒருவனிடம் இருந்தால் கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மம் என்பதை பற்றி வேறுபாட்டை அவன் தெளிவாக உணர வேண்டும். இவற்றை எல்லாம் புரிந்து கொள்ள ஒருவன் கிருஷ்ண உணர்வில் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து ரகசியத்தை அறிய வேண்டும். பகவானிடமிருந்து நேரடியாக கற்பதை போன்றதே இல்லாவிடில் மிகச்சிறந்த அறிவாளியும் குழப்பமடைவான். யானை பாகன் குளிப்பாட்டி அதை கரைக்கு அழைத்து வருகிறான். உடனே யானை மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறது. பாவ விளைவுகளில் இருந்து விடுபட வேண்டும், பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். இந்த மாதிரி இந்த விகர்மால இல்லாம நம்ம கர்மாக்கு பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு நம்ம நல்ல இதுக்கு செஞ்சுருக்கணும். யானை என்ன பண்றது, இதுல போய் ஆத்தங்கரைக்கு கூட்டின்னு போறோம் யானை போக. அங்க போனதும் அது குளிக்கிறது, நல்லா குளிச்சுட்டு உடம்பெல்லாம் எக்ஸ்டர்னலா கிளீன் பண்ணிக்கிறது, புற தூய்மையை பண்ணிட்டு வருது. வந்த உடனே இந்த கதையில வந்த உடனே என்ன பண்றது, மேல அதுக்கு விளையாட்டு தானே, அது டக்குன்னு மண்ணை வாரி மேல போட்டுக்கிறது. அதனால அந்த மாதிரி போட்டுக்கிறதுல அர்த்தம் இல்லை. நம்மள ரொம்ப சுத்தம் பண்ணிட்டாக்க இது புற தூய்மை. அக தூய்மைங்கிறது என்ன? அக தூய்மைங்கிறது நம்ம உள்ளுக்குள்ள இதயத்துல, எல்லாருக்கும் இதயத்திலையும் ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கு. அந்த பரமாத்மாவுக்கு, ஆத்மாவுக்கு நமக்கு வயிற்று பசிச்சுன்னா அந்த மெட்டீரியல் பாடிக்கு, மெட்டீரியல் வேர்ல்ட்ல நமக்கு பசிச்சுன்னா சாப்பாடு எடுத்து சாப்பிட்றோம். அந்த ஆத்மாவுக்கு பசிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம தான் அதுக்குதான் என்ன பண்ணணும், சாண்டிங் த ஹரே கிருஷ்ணா மந்திரம். அது ஆத்மாவுக்கு நம்ம சாப்பாடு போட்டுட்டு இருக்கணும். போட்டுட்டு இருந்தா ஆத்மா சந்தோஷமா இருந்ததுன்னா நம்மளோட முகத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும் சந்தோஷமா இருக்கணும். எப்படி தெரியும்னாக்க நம்ம சாண்டிங் பண்றோம் அப்படிங்கிறது, ஒவ்வொருத்தரோட முகத்திலையும் இவங்க சாண்டிங் பண்றவங்க அப்படிங்கிறது அதுலயே இந்த பாசிட்டிவ் வைப் கண்டிப்பா தெரியும். ஓகேயா? அது ஆத்மாவோட கூடவே உட்காந்து நம்மள பரமாத்மா, ஆத்மாங்கிறது ஜீவாத்மா, கூடவே பரமாத்மாவும் அவரும் உட்காந்துட்டு நம்மளாம் என்ன பண்றோம், அவங்களே என்ன பண்றோன்ட்டு, நான் என்ன பண்ணேன்னு பாக்குறாங்க, இந்த பிரபுஜி என்ன பண்றான்னு பாக்குறாங்க. எல்லாத்தையும் உட்காந்து பரமாத்மா 84 லட்சம் ஜந்துக்கு உயிர் வாழிகளையும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஓகேயா?
ஒவ்வொன்றுத்துக்கும் அவர் புழு முதற்கொண்டு அவருக்கு தெரியும். புழு, ஈசல் எத்தனையோ இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றுத்தையும் அவருக்கு தெரியும். அதான் பகவானுக்கும் நமக்கும் உள்ளது. ஸோ விகர்மவாதின்னா என்ன பண்ணுவோம்? வேதங்களை பின்பற்ற மாட்டான். லாஸ்ட் தான் விகர்ம வியாதி. அவன் வேதங்களை பின்பற்ற மாட்டான். கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எடுத்த பிரிவியின் நோக்கத்தே தோல்வி. அதனால அவன் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு இதுவாகவே இருக்கும். அதான் விகர்மவாதி. கர்ம வியாதி இப்ப கேட்டாலே பிரபுஜி, நீங்க உங்களுக்கு கர்ம வியாதினா பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுவார்கள், சொர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள், இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி இழப்புக முடியும். இந்த யாகங்கள்லாம் பண்ணி இந்த மாதிரி நல்ல இதெல்லாம் இருப்பார். ஆனா அவர் திரும்பவும் பிறவி எடுக்க முடியும். ஞானிங்கிறவர் என்ன பண்ண முடியும்? ஞானிங்கிறது ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவம். அதை பயன் உலகில் விளைவு மற்றும் மறுபிறப்பில் பொருள் அறிந்தவர், பக்தி சேவைக்காக வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அவதான் ஞானி. இந்த விகர்மவாதி, கர்மவாதி அண்ட் ஞானி 3 பேருக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. எஸ்மா 18 படிங்க. மத்தேஜி உங்க ஸ்கிரீன் மாறவே இல்ல, சேஞ்ச் ஆகல, அப்படியே இருக்கு. 18 போட்டேனுமா? இல்ல படிக்கிறேன் மத்தேஜி, உங்க ஸ்கிரீன் மாறவே இல்லைன்னா அப்படியே இருக்கு. कर्मण्य कर्मय पश्येत् अकर्मणि च कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु स युक्त कृष्ण कर्मकृत्. இப்போ வந்திருக்கா? இல்ல வரல, மாறல. அதுக்காக நான் சொல்றேன், அப்படியே இருக்கு. அப்ப உள்ள அந்த இன்று உலகில் அந்த ஸ்கிரீனே தான் இருக்கு. எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கா? எனக்கு மட்டும் இருந்தா அப்படி இருக்கா? இல்ல, எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. இது வந்து எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கு. ஸ்கிரீன் மாறவே இல்ல, அதுக்காக சொல்றேன். இது வந்துதா? இல்ல வரல மாதாஜி, அதேதான் இருக்கு. நீங்க முன்னாடி அந்த இன்று உலகில் பின்பற்றும் அந்த பேஜ் உங்களுடைய ஸ்கிரீன் இல்லம்மா, நம்ம ஸ்கிரீன் சேவர் வச்சிருக்கீங்க இல்லையா, நம்ம அந்த நியூஸ் குடுக்குறீங்கல்ல, அது மாறவே இல்லம்மா. இன்று உலகில் பின்பற்றப்படும் அதுன்னு சொல்லிட்டு அந்த கண்டென்ட் மட்டும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆகவே இல்லம்மா. இது வரல. கர்மா விகர்மா வரலம்மா, வரல. வரவே இல்ல. அதான் நீங்க படிக்க சொல்லும்போது ஸ்கிரீன் மாறவே இல்லைன்னு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு மறுபடியும் பாக்குறேன். இப்ப வந்திருக்கா? இப்ப வந்திருக்கு மாதாஜி, இப்ப வந்திருக்கு. கர்மா விகர்மா இப்ப வந்திருக்கு. கரெக்ட் வந்திருக்கா? இது இப்ப வந்திருக்கு. வந்திருக்கு மாதாஜி, வந்திருக்கு மாதாஜி, வந்திருக்கு. அதான் அவளுக்கு இது சாரி. இது கர்மா விகர்மா அகர்மா இதத்தான் நான் படிச்சேன். அப்பவே அது நீங்க படிச்ச ஸ்கிரீன்ல வரல. ஓஹோ. கர்மாங்கிறது வேதங்களை பின்பற்றுவர், புண்ணிய செயல், இன்பம், மேலுலக பிறவி. விகர்மாக்கு தடை செய்யப்பட்ட செயல், பாவ செயல், துன்பம், கீழுபடி. அகர்மா விளைவுகளற்ற செயல், கிருஷ்ணருக்கான செயல், பேரானந்தம், ஆன்மீக உலகம். அது படிச்சோம். அடுத்தது இந்த ஸ்லோகம் படிச்சுட்டே இல்லையா? அப்புறம் இது விகர்மவாதி, கர்மவியாதி, ஞானி 3 படிச்சோம் இல்லையா? சாரி, விகர்மவாதி, கர்மவாதி, ஞானி படிச்சேன். அது படிச்சேன் இல்லையா? அது படிச்சுட்டேன். ஓகே. இது அகர்மா. இப்ப சொல்லிடுறேன். கர்மண்ய கர்மய பஷ்யேத் அகர்மணி ச கர்மயः ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்த கிருஷ்ண கர்மக்ருத். கர்மாவில் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதனில் அறிவுடையவன் ஆகிறான். புரிஞ்சுக்கோங்க. கர்மாவில் அகர்மாவை காணணும். அகர்மாங்கிறது யாரு? நாரத முடி ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன். அதுல அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதனில் அறிவுடையவன் ஆகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் இயற்கையாகவே கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுள்ளான். அவனுடைய செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்காகவே செய்யப்படுகின்றன. அடுத்தது 34.
Yes, Mataji. Tat vidhi pranipatena pariprashnena sevaya upadekshyanti te jnanam jnanina tattvadarshinaha. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். எப்போதுமே நமக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நமக்குன்னு ஒரு குருவை ஏற்பாடு பண்ணிட்டு அவர்கிட்டக்கே கேட்டுக்கணும். அவர் எப்போதுமே அவருக்கு தெரிஞ்சதை கண்டிப்பா சொல்லி தருவார். அவருக்கு தெரியலன்னா யாரையாவது கேட்டான்னு சொல்லி தருவார். அந்த மாதிரி அது ஆன்மீக குருங்கிறவர்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் அவர்கிட்ட உண்மையை நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அவர்கிட்ட கேள்வியெல்லாம் ரொம்ப ஹம்பிளா போய் எனக்கு இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அடக்கத்துடன் அவரிடம் கேட்டு அவருக்கு தொண்டு பண்ணிட்டு அவர்கிட்ட கற்றுக்கணும். ஓகே, இந்திய படத்துல எப்படி போட்டிருக்கு, இந்த ஸ்ரீலா பிரபுபாதா உட்காந்து சொல்லி கொடுக்குறாரு. அவர்கிட்ட போய் கேட்கிறாவெல்லாம் இந்த மாதிரி எனக்கு ஸ்ரீடர் எனக்கு இது தெரியல அது தெரியல, அவளுக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணு சொல்லி கொடுக்குறாரு. அந்த மாதிரி பண்ணி ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அந்த மாதிரி அவள்கிட்ட கேட்டேன்னா உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நமக்கு கிடைக்குது. முழு முக்கியத்துவம் ஆன்மீக குருவை அணுகு உண்மையை அறிய முயற்சி. ஆன்மீக குருவை அணுகணும், உண்மையை அறிய முயற்சி செய்யணும். அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டதும் அவர்தான் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஓகே, ஸோ இது எல்லாத்துக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த கலிச்சந்திரன் உபனிஷதம் அதுல என்ன சொல்லிருக்கு, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதாவது தி ஷோடசக நாம் கலி கல்ம நாசனம் நத பரதரோபேய சர்வே வேதேஷு திஷ்யதி. அதுல என்ன மீனிங் அப்படின்னாக்க, எஸ் ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க படிக்கும் மீனிங்க. கலியுகத்தின் கெட்ட விளைவுகளை முறியடிக்க ஒரே வழி இந்த 16 நாமங்களே. பிறவி பெருங்கடலை கடக்க இப்புனித நாமங்களை உச்சாரணம் செய்வதை தவிர வேறு வழி இல்லை. இதுவே அனைத்து வேதங்களின் முடிவாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த 16 நாமங்கள் இருக்கு இல்லையா, ஹரே அப்படின்னா 1, கிருஷ்ணா 2, ஹரே 3, கிருஷ்ணா 4, கிருஷ்ணா 6, ஹரே ஹரே 8 ஆயிடுச்சா. அதே மாதிரி ஹரே ராமா 2, ஹரே ராமா 4, அப்புறம் ராமராமா 6 ஆச்சு, ஹரே ஹரே 8, 8 8 16. இந்த 16 நாமங்களை அந்த 16 வார்த்தைகளும் நம்ம கரெக்டா உச்சரிச்சுட்டு இதை பண்ணணும். இந்த கெட்ட விளைவுகளை முறியடிக்கிறதுக்கு ஒரே வழி இதுதான். நம்ம நல்ல வழிக்கு வரணும்னாக்க இந்த மந்திரத்தை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 4 ரவுண்டு சொல்லுங்க. 4 ரவுண்டுனா ஒரு ரவுண்டு இஸ் ஈக்குவல் டு 108 டைம்ஸ். என்னமோ 108னா நிறைய நேரம் ஆகும்னு நினைச்சுக்காதீங்க. 108 டைம்ஸ்ங்கிறது நம்ம உட்காந்து இப்படி கிடுன்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சுனாக்க அது இட் வில் டேக் ஹார்ட்லி 7 மினிட்ஸ், மேக்சிமம் 8 மினிட்ஸ் மேக்சிமம் ஆகும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 8 மினிட்ஸ் செலவழிக்க முடியாத எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் இது வச்சுக்கோங்க, ஜபம் மாலையும் ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வச்சுட்டு இப்படி வச்சு ஸ்டாண்ட் பண்ணுங்க. 1லேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. இப்படியே ஆரம்பிச்சு கிளாக் வைஸ்ல போங்க. இங்கே 108 வரும். 108 வந்த உடனே கண்ணில் ஒத்திட்டு இது கிருஷ்ணா பீடுன்னு பேரு. இந்த கிருஷ்ணா பீடை கண்ணில் ஒத்திட்டு மறுபடியும் திருப்பிட்டு அதை ஆன்டி கிளாக் வைஸ் அப்படி திருப்பிட்டு வரணும். ஆன்டி கிளாக் வைஸ்ல வரணும் செகண்ட் ரவுண்டுக்கு போறச்சு. ஓகே, இந்த கிருஷ்ணா பீடை கிராஸ் பண்ணக்கூடாது, தப்பு. அதை மாத்திரம் நீங்க வச்சுக்கணும். எல்லாரும் தயவு செய்து சாண்டிங் விடாத பண்ணிருக்கோம். ஸோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. இதுல பகுதி 1ல என்ன பார்த்தோம், ஆன்மீக அறிவை எப்படி பெறலாம், யாரால பெற முடியும், சீட பரம்பரை மூலமாக தான் பெற முடியும் அது இல்லையா. ஆன்மீக அறிவை பெறும் விதம், பகவான் எதற்காக அவதரிக்கிறார், செயல்களின் நுணுக்கங்கள், பல்வேறு யாகங்கள் எது சிறந்தது, பல்வேறு யாகங்கள் எது சிறந்தது நமக்கு கடைசியில படிச்சுட்டோம். இந்த கலியுகத்துக்கு சிறந்த யாகம் எது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான். ஆன்மீக அறிவை பெறும் எளிய முறை அப்படின்னு 4 தினசா பிரிச்சு கொடுத்துருக்கு. அத்தியாயம் 4வது சாப்டர் முடிஞ்சிருச்சு. இத்தகைய விரிவான கல்வி திட்டம் பகவான் கிருஷ்ணரால் ஏற்படுத்தப்பட்டுள்ள போது அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தை குருச்சீட பரம்பரை மற்றும் சரியான ஆசிரியரையும் தேட வேண்டியது நமது கடமையாகும். அதனால கரெக்டா நமக்குன்னு ஒரு குருவை வச்சுட்டு ஒரு டீச்சரை கரெக்டா அவள்கிட்ட நமக்கு தெரிஞ்சு கத்துக்க வேண்டியது நம்ம கடமை. அதே மாதிரி வெவ்வேறு விமானங்கள் வெவ்வேறு இலக்கினை நோக்கி செல்கின்றன. நீங்க எங்க செல்ல விரும்புகிறீர்களோ அதற்கேற்ப பயணச்சீட்டை வாங்குங்கள். ஸோ இப்போ ஏர்போர்ட்டுக்கு போறோம், போன உடனே அங்கே எல்லாம் போர்டு போட்டிருக்கு, இந்த ஃப்ளைட் இங்கே போகிறது, இந்த ஃப்ளைட் இங்கே போகிறது. இப்போ நீங்கள் கல்கட்டா போகணுமா,
கல்கட்டா போகிறதுக்கு அதுக்கு ஃப்ளைட் இங்கே இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் மாயாப்பூர் போகலாம். இல்லை இப்போ புவனேஸ்வர் போகிறீங்களா, அங்கே போயிட்டு பூரி ஜெகநாத் போகும். ஓகே, அடுத்தது பூரி. அப்புறம் இது டெல்லி போயிட்டு டெல்லியில் போய் டெல்லி அங்கேருந்து இதுக்கு போகும், விருந்தாவன் போகிறீங்களோ அது போகும். எதுக்கு நீங்கள் போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி டிக்கெட் வாங்கிக்கோங்கிறோம் ஏர்போர்ட்டில் போச்சு. அதே மாதிரி நம்ம பக்தி தொண்டில் நம்ம நேராக கிருஷ்ணர்கிட்ட போகணுமா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பக்தி தொண்டு டிவோஷனல் சர்வீஸ் ஆரம்பிக்கலாம். இல்லை நம்ம மெட்டீரியல் வேர்ல்டை தான் என்ஜாய் பண்ணிட்டு மறுபிறப்பு எடுத்துகிட்டே இருக்கலாமே அப்படி நினைச்சேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு அவ்வாளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்காரு கிருஷ்ண பகவான். எது வேணுமோ நம்மளோட சாய்ஸ். ஓகே. ஸோ ஆனால் இந்த மறுபடியும் இந்த பிறவி எடுத்துட்டு இதே மாதிரி போன மாத்திரம் நினச்சிக்காதீங்க. நம்ம ஏன்னா நம்ம பண்ற கர்மாக்கள் எப்படி கர்மாக்கள் புண்ணிய காரியங்கள் நல்லதா பண்ணினோம்னா மறுபிறவி இல்லாமல் இருக்கு. மறுபிறவி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஹையர் பிளானட்ல போயிட்டு அங்கே அனுபவிச்சுட்டு நல்ல இதில் பிறக்கலாம். இல்லைன்னா நமக்கு கீழ்நிலை பிரிவியாக தான் பிறப்போம். அதனால செய்யறத நம்ம யோஜனை பண்ணிட்டு கரெக்டாக நம்மளோட சாய்ஸ்ல கொடுத்துருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி அதை செலக்ஷன் பண்ணிக்கணும். ஓகேயா? இதுல ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றேன். கங்கையில காசிப்பட்டினத்துல பகவான் விஸ்வேஸ்வரன் ஆலயம் இருக்கிறது. அதில் பரதன் என்ற மகான் தினந்தோறும் 4வது அத்தியாயத்தை பக்தியுடன் பாராயணம் செஞ்சு வந்தான். அந்த நகரத்துல உள்ள கோயில்களில் உள்ள மூர்த்திகளை தரிசனம் ஒரு நாளைக்கு போயிருக்கான். வழியில 2 இலந்த மரத்தை பார்க்கறான். அதை பார்த்த உடனே அதுல ஒரு இதுல தலையும் இன்னொன்று காலையும் வச்சு படுத்துக்கிறான். அது அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மரம் உலர்ந்து போயிடுது, காஞ்சி போயிட்டு அதுல இருந்து எல்லாமே இலையெல்லாம் கீழே விழாமிச்சுட்டு அதுல இருந்து ஒரு வீட்டில் 2 பெண்களாக பிறந்து 70 வரை வளர்ந்தார்கள். மகானை பார்த்து உங்களால் தான் மர உருவம் நீங்கி மனித உருவம் பெற்றோம் என்று கூறினார்கள். அது எப்படின்னா அந்த 2 மரம் அவ படுத்தின உடனே அந்த மரம் இதுன்னு போய் அதுல இருந்து அந்த 2 பெண்கள் அதுல இருந்து வெளியில வர. அந்த 2 பெண்களும் ஏன் வர்றாங்கிறதுக்கு ரீசன் என்னன்னு சொல்றோம். முனிவர் அந்த கன்னிகைகளை நோக்கி, குழந்தைகளே, முதலில் நீங்கள் எப்படி இருந்தீர்கள், எப்படி இழந்த மரமானீர்கள், எப்படி விமோசனம் பெற்றீர்கள் என்று அவர் கேட்கிறார். கேட்ட உடனே அந்த பொண்கள் சொல்றது, கோதாவரி கரையில சத்திய தபஸ் என்ற பெயருள்ள ஒருவர் கடினமாக தவம் புரிந்து வந்தார். தேவேந்திரன் அவருடைய அவன் பண்ற தவத்துக்கு இடர்களை ஏற்படுத்தியிருந்தான். நாங்க 2 பேரும் அப்சரஸ். எங்களை பார்த்துட்டு அவரோட தவத்தை போய் நீ கழிச்சிட்டு வா அப்படின்னு எங்களுக்கு அவன் ஏவினான். அதனை அவரை மயங்க செய்ய முயற்சி பண்ணோம். அவரை எதுக்கும் மனசு தெரியாம கங்கை கரையில இறந்த மரங்களாக நீங்கள் ஆவீர்களாக என்று எங்களுக்கு சாபம் கொடுத்துட்டார். அதே ஆனா அவர் தன்னுடைய பரதன் என்பவன் அவரை மன்னிச்சுக்கோங்க ஆன மட்டும் கேட்டு பார்த்தோம். அவர் சொன்னார், இல்லை பரதன்னு ஒருத்தன் வருவோம், அவன் உங்களோட இதுல உட்காந்து 4வது அத்தியாயத்தை படிப்போம், அவன் படிச்சு அதை கேட்ட உடனே நீங்க உங்க சுய உருவம் பெறுவீர்கள் என்று சொன்னார். அதனால் 4ஆம் அத்தியாயத்துக்கு மகிமை எண்ணி மனம் மகிழ்ந்து சென்றார்கள். அதனால அவ்வளவு மகிமை இந்த 4வது சாப்டர் படிச்சாக்க அவ்வளவு விசேஷம். ஓகே. ஸோ இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் குரூப்ல சொல்லலாம். குரூப்ல சொன்னாக்க கிருஷ்ண பகவானுக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்தே ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும். நம்ம ஒரு அசோசியேஷன்ல இருக்கணும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துப்யோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे ज्ञानकर्म संन्यास योगो नाम 4थोऽध्यायः। हरे कृष्णा। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा। अनुपात्मकल्पे तोमित्रमुत्तापितपात्मयोनिः अनन्तममरोगराशिं निरन्तिपातालय वासवे।